எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு நம்ம வேறு ஒரு வள்ளத்தில் போய் ஒரு பெரிய கடல் மேலே தங்களுக்கு வந்துட்டு வருவாங்க. 10 நாள் 15 நாள் அப்படி தங்களுக்கு வந்துட்டு வருவாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு உதவி கேட்க போகிறோம். என்ன வாங்க போகிறோங்கிறத தொடர்ந்து வந்து வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம என்ன மீன் பிடிச்சோம், அந்த வள்ளத்தில் போய்கிட்டு அந்த பெரிய போட்டில் போய்ட்டு நம்ம என்ன உதவி கேட்டோம் அப்படிங்கிறத வந்து வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். நம்ம ரொம்ப பக்கத்தில்னா ஒரு 15 மைலுக்கிட்ட நம்ம கடந்துகிட்ருப்போம். 15 மைல்னால் ஒரு 20 கிலோமீட்டர் இருக்குன்னு வச்சுக்கிறோங்களேன். இங்கே வந்துட்டு நம்ம சின்ன தூண்டில் தானே போட்டிருக்கோம். அதிகபட்சம் நமக்கு மீன்கள் வந்துட்டு ரொம்ப கம்மியான அளவு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் போட்டிருந்தோம். ஆனால் கடலோட கூறுபாடுகள் நல்லா இருந்ததால் நமக்கு மீன்கள் வந்துட்டு நம்ம எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமாகவே தான் வந்து கிடச்சிது. நம்ம கடலுக்கு வந்து ரொம்ப கம்மியான அளவு ஐஸ் தான் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஒரு அரைப்பார் தான் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தோம். எதுக்குன்னா ரொம்ப லாங்கில் போனால் தானே வர்றதுக்கு லேட் ஆகும். கிட்டத்தில் போயிருந்தால் சீக்கிரமாக வந்துட்டு வந்துடுவோம்ல, அதனால் கம்மியாக தான் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியுதில்ல, நம்ம முன் பக்கத்தில் அங்கே தெரிகிற போட்டு வந்துட்டு நம்மளை கடந்து இப்போ கரையை பக்கம் ஓடுவாங்க. அவங்கக்கிட்ட போய் தான் ஹெல்ப்பு கேட்போம். ஸோ மீன்கள் வந்துட்டு ஒன்றத்தையாக நிறையா மீன்களும் வந்துட்டு வந்தது. நிறைய மீன்கள்னால் நம்ம நினச்சி பார்க்காத அதிகமான மீன்கள் வந்துட்டு கிடச்சிது. ஸோ இந்த மீன்களை வந்து பத்திரப்படுத்துறதுக்காகத்தான் அந்த ஐஸ் வந்து எடுத்து வரோமா, அந்த ஐஸ் வந்துட்டு நமக்கு பத்தலை. ஸோ கரை போகிறது வரைக்கும் இந்த மீன்கள் வந்துட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சோம்னா ஐஸ் இல்லாமல் மீனோட குவாலிட்டி ரொம்பவே மட்டமாயிரும். கரை போகிறதுக்குள்ளே மீனோட குவாலிட்டி கம்மியாயிரும். ஸோ மீனோட குவாலிட்டி கம்மியாச்சுன்னா ரேட்டு கம்மியாயிரும். ரேட்டு கம்மியாச்சுன்னா நமக்கு சேலரி கம்மியாயிரும். ஸோ அதனால் இந்த மீனெல்லாம் பத்திரப்படுத்துறதுக்காக அரைப்பார் ஐஸ் பத்தாதுங்கிறதுனால அந்த வள்ளத்தில் போயிட்டு அந்த பெரிய படகுல போயிட்டு கொஞ்சம் ஐஸு கேட்டோம். எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல் அவங்க வந்துட்டு நமக்கு உதவி பண்ணினாங்க. தொடர்ந்து வந்து வீடியோவை பாருங்கள். நம்ம மீன் பிடிச்சதையும் வந்துட்டு பாருங்கள், என்னென்ன மீன் பிடிச்சதுங்கிறதையும் பாருங்கள், எவ்வளோ ஐஸ் கிடச்சதுங்கிறதையும் ஐஸ் வந்துட்டு எவ்வளோ கொடுத்தாங்கங்கிறதையும் தொடர்ச்சியாக வந்து பாருங்கள். Olha. Soporia. உங்களுக்கு 1/2 கிலோ வேலை வாங்கியாங்க வசம்பரை பக்கடா. சரி 1/2 கிலோ பக்கடா நம்பிக்கை. ஏழு ஒல்லியா சொல்ல நினைக்கிற நீ இது போட்டு விட்டுருக்க சாக்கு தெரிஞ்சிருங்க. இல்லை இல்லை aduh aja yang kali kali setia jadi bol le orang parati சாப்பாடு தெரியவே இருக்கு. இதுல சேனல்ல நெட் வாங்கிற பண்ணத்தை இதில் வந்து வெலை மீன் பிடிச்சிருக்கோம், நெடுவா பிடிச்சிருக்கோம், ஊளி பிடிச்சிருக்கோம், அப்புறம் பாறைக்குட்டி பிடிச்சிருக்கோம், மஞ்சள் மீன் பிடிச்சிருக்கோம், பேலை பிடிச்சிருக்கோம், மூச்சா பிடிச்சிருக்கோம், தம்பம் பிடிச்சிருக்கோம், கலவா பிடிச்சிருக்கோம், ஓரியா பிடிச்சிருக்கோம் அப்படின்னு இன்னமும் சொல்லாத நிறையா மீன்களும் வந்துட்டு பிடிச்சிருக்கோம். ஸோ இவ்வளோ மீன்களையும் நம்ம நினச்சி பார்க்காத விதமாக அதிகமாக நல்லாவே கிடச்சிது. இந்த பாறையை ரொம்ப டேஸ்ட்டான பாறை. இதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் வந்துட்டு சொல்கிறேன். ஸோ நமக்கு அந்த டைமில் பார்த்து நமக்கு கயிறுமே வந்துட்டு வந்தாச்சு. எல்லா கயிறுகளையுமே வாங்கி எடுத்துட்டோம். அந்த படகு நம்மளை கடந்து வந்துட்டு கரையை பார்க்க போகிறாங்க. ஸோ அந்த படகை வந்துட்டு விரட்டி போய் பிடிச்சி அந்த படகை விட நம்ம படகு ரொம்பவே வேகமாக போகும். அந்த படகுலேருந்து ஒரு 2 மடங்கு ஸ்பீடு நம்ம படகு வந்துட்டு போகும். ஸோ நம்ம ஈஸியாக வந்துட்டு அதை வந்து கேட்ச் பண்ணிடுவோம். அந்த படகு வந்துட்டு ஒரு 5 நிமிஷத்துலலாம் கிட்டத்தட்ட நெருக்கிடுவோம். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், நண்பா நீங்கள் அவங்கக்கிட்ட போய் ஐஸ் கேட்குறீங்களே, அவங்களுக்கு எப்படி ஐஸ் வந்துட்டு கரையாமல் இருக்கும் அப்படின்னு.
சொல்லப்போனால் அவங்களோட கீழ்ப்பக்கத்தில் ஒரு பெரிய ஸ்டோர் ரூமே இருக்கும். அதில் வந்துட்டு 100 பார் 50 பார் ஐஸ் வந்துட்டு வச்சுருப்பாங்க. 50 பார் 60 பார் இந்த மாதிரி படகுலலாம் 30 பார் 40 பார் வந்துட்டு கொண்டு வருவாங்க. 10 நாள் 15 நாள் வந்துட்டு தங்க வருவாங்க. மேலே நீங்கள் நீல கலரில் சின்டாக்ஸ் பார்க்குறீங்களா, அது ஃபுல்லாகவே தண்ணி தான். எல்லாமே அவங்களுக்கு தேவையான குளிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு எல்லாமே தண்ணி ஃபில்லப் பண்ணியிருப்பாங்க. இது போக வள்ளத்துலேயும் நிறையா வந்துட்டு வச்சுருப்பாங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே கடலில் வந்துட்டு சமைச்சு சாப்பிட்றதுக்கு தேவையான அத்தனையுமே கொண்டு வந்திருப்பாங்க. 10 நாள் 15 நாள் 20 நாள் தங்கி அவங்களுக்கு தேவையான மீன்கள் எல்லாம் பிடிச்ச ஆகிறதுக்கு அப்புறம் தான் கரையை வந்துட்டு போவாங்க. இதில் நஷ்டமும் ஆகுவாங்க, அதிகமான அளவு மீனும் பிடிப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்கக்கிட்ட நம்ம போய் ஐஸு கேட்டோம். எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்துட்டு கொடுத்தாங்க. இந்த வச்சு வாங்குகிறோம்ல, ஸோ முன்னாடி வந்துட்டு வாங்குகிறோம்ல, அதுதான் திரும்ப நம்ம பிடிச்ச மீன்களுக்கு ஐஸையும் வந்துட்டு அடிப்போம். அதையும் வந்துட்டு பாருங்கள். ஸோ பின்னாடி இருக்கிறவங்க வந்துட்டு ஒரு நரம்பு ஒன்று தெரியுதா உங்களுக்கு? இந்த பின்னாடி இருக்குதுல்ல, அது வந்து சீலா மீன்களை பிடிக்கிறதுக்கு வந்துட்டு நரம்பு போட்டு இழுத்துட்டு வராங்க. அதில் வந்து தூண்டிலில் உயிரோட குத்தி விட்டுருப்பாங்க. சீலானா வஞ்சிர மீனை பிடிக்கிறதுக்கு. ஸோ பெரிய பெரிய வஞ்சிர மீனை பிடிக்கிறது. ஸோ பகல் டைமில் தான் சீலா மீன் அடிக்குங்கிறதுனால சும்மா இருக்கிற வேண்டாம் அப்படிங்கிறத நைட்டு ஃபுல்லாக மீன் பிடிச்சிட்டு திரும்ப பகலில் இந்த மாதிரி வந்துட்டு வஞ்சிர மீனுக்கு வந்து தூண்டில் போட்டு இழுத்துட்டு வராங்க. வஞ்சிர மீன் பிடிக்கலாம், பாறை மீன் வந்துட்டு பிடிக்கலாம். பகலில் பிடிக்கிறக்கூடிய அத்தனை மீன்களும் வந்துட்டு பிடிக்கும். ஸோ அவங்க கொடுத்த ஐஸ் இது தான். எதுக்கு இவ்வளோ திக்காக இருக்குன்னு அவங்க வந்துட்டு பெரும்பாலும் திருச்சி வந்துட்டு கொண்டு வர மாட்டாங்க. இந்த மாதிரி ரஃப்பாக தான் கொண்டு வருவாங்க. எதுக்குன்னா ஐஸ் இப்படி கொண்டு வந்தால் ஒரு 10 நாளில் கரையிற ஐஸ் 20 நாள் கழித்து தான் கரையும். ஸோ அதுக்காக வந்துட்டு கொண்டு வருவாங்க. அவங்க வள்ளத்தில் அடிக்கிறதுக்கு தேவையான அத்தனை உபகரணங்களுமே வச்சுருப்பாங்க. கம்பி கிம்பி எல்லாமே வச்சுருப்பாங்க. ஸோ ஈஸியாக உடச்சி ஐஸை வந்துட்டு ஸ்டோர் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு அவ்வளோதான். இந்த வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நானுமே தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ வந்துட்டு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வீடியோவை கடைசி வரை பார்த்த எல்லா நல்ல உள்ளங்களுக்குமே மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே எவ்வளோ ஆதரவு கொடுத்தீங்களோ அதே ஆதரவை ஃபேஸ்புக்கில் திருச்செந்தூர் மீனவன் பேஜ் வச்சுருக்கேன், அங்கேயும் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். அதையும் தாண்டி நான் அட்டன் பண்ணலை, ஏதாவது தொழிலுக்கு போயிருந்தப்பன்னா இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள். நான் தொழிலுக்கு போயிட்டு வந்தோன்னா உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருவேன். Parati board. இந்த கரை ஏற்றி போடல 2-3 கட்டி இந்த கரை ஏற்றி இதேக்கு நெடுவால எப்படி ஐஸை கட்டி ஏற்றி போட்டாச்சு வெளியே எடுத்து போட